ஹாய்ங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புறோம். என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே வணக்கம்ங்க. இனிமேல் வர சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோட சேனல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம். ஃபாலோ கம்மியாக தான் பண்ணுறீங்க. சேனலை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் வர்ற இட்லி வந்து எனக்கு நேச்சுரோபதியில் ஒரு நாள் காலையில் டிஃபனாக கொடுத்தாங்க 2 இட்லி. அதில் நிறைய காய்கறி, முருங்கைக்கீரை எல்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். வீடியோவில் வர்ற மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. இது தோசையாமல் நெய் ஊற்றி நீங்கள் சுடலாம். நெய் ஊற்றி சுட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இட்லிக்குமே நீங்கள் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறீங்கன்னா ஒரு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. இல்லைன்னா நீங்கள் நார்மலாகவே இப்போ நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கங்க. ரொம்ப சாஃப்டாக அற்புதமான டேஸ்ட்டாக இருக்குது. கீரை, காய்கறி எல்லாமே உள்ளே போன மாதிரி இருக்கும் காலையில். ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றிங்க.